வெல்கம் டு கமலாஸ் கிச்சன். கமலாஸ் கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அரிசி உப்புமா தாங்க பார்க்க போகிறோம் டிஃபனுக்கு. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பார்த்துலாம் வாங்க. 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகா, கல் உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, துவரம்பருப்பு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது மெயினாக அரிசி தான். அரிசி 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நான் அதுலேயே நான் இது உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்காக நான் இதை தனியாக வச்சுருக்கேன். இந்த மிளகு, துவரம்பருப்பு, சீரகம் இது எல்லாத்தையும் நான் இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போடணும். இப்போது இந்த அரிசியில் ஏற்கனவே நம்ம இந்த மிளகு, துவரம்பருப்பு, சீரகத்தை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ஏன்னா இது ரெடிமேடாக அப்பயே ஒரு 1/4 மணி நேரத்தில் ஊற வச்சு செய்துக்கலாம். இதை நல்லா இங்கே பாருங்கள், இந்த ஈரப்பதம் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். சும்மா கொஞ்சம் தெளித்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம வெயிலில் எதுலேயுமே காய வைக்க வேண்டாம், அப்படியே செஞ்சுக்கலாம். இதை கொஞ்சம் 10 நிமிஷம் பொறுத்து இதை ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இதை ரவை மாதிரி உடச்சிக்கணும். உடச்சி ஜலிச்சு எடுத்துக்கணும். நான் இப்போ இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷன்றது ஒரு 1/4 மணி நேரம் கூட ஊறட்டும். கொஞ்ச நேரம் நீங்களே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா அரைக்கிற பதத்துக்கு வரும். நான் அரைக்கிற பதம் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரவா நொய் மாதிரி வரும். இப்போ இது நம்ம ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சுட்டு பார்க்கலாம். நம்ம ஜலிச்சு எடுத்துருக்க அந்த அரிசி நொய் மாதிரி இப்படி வரணும். இப்போ அதோட இந்த பவுடர் வேஸ்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது கூட கூட கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து அது ஒரு சின்ன கொழுக்கட்டை மாதிரி கூட செய்து வைக்கலாம். இது அப்புறமா ஒரு நாள் காட்டுறேன். இப்போது நம்ம இந்த ரவையை அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இந்த ரவையை நல்லா வறுக்கணும். வறுத்து எடுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வறுக்கிறத பார்ப்போம். இப்போது நம்ம இந்த வாணலை பற்ற வச்சுக்கலாம். இப்போ அந்த ரவையை இதில் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். அதே டைமில் இது குக்கரில் தான் செய்யணும். ஸோ நான் குக்கர் எடுத்து இதை தாளிச்சிட்டு இருக்கும்போதே இந்த இது ரெடி ஆகிடும். ரவை ரெடி ஆகிடும். ரவை ரெடி ஆனவுடனே தண்ணி கொதிக்கிற அந்த டைமிங் நமக்கு சேவ் ஆகும். அப்படியே எடுத்து போட்டு குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோலியாக வச்சு எடுக்க வேண்டியதான். நம்ம இப்போ இதில் ரவையை நம்ம எடுத்துக்கலாம். வானல் நல்லா காயணும். காஞ்ச பிறகு தான் இது பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லை என்கிட்ட. ஸோ நான் வெறும் ரிஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இந்த ரவையை இதில் போட்டுக்கலாம். போட்டு வறுக்கலாம். இது வறுத்து எடுத்துக்கலாம் இல்லையா. நம்ம இது ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை. இந்த அதில் ஈரப்பதம்லாம் இருக்கும். அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பக்கம் அப்படி இந்த ஒரு அட் அ டைமில் 2 வேலையும் ஆகிடும். அதுக்காக நம்ம ஒரு பக்கம் இது குக்கரை வச்சு ஒரு பக்கம் தாளிப்பையும் ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இது கைவிடாமல் கலரணும். இல்லை உங்களுக்கு 2மே அட் அ டைம் செய்ய வரலாம், இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் குக்கரில் தாளிக்க வேண்டியதை நீங்கள் தாளிப்பு போடலாம். இப்போ இப்போ நம்ம கடுகு போடுறோம். உளுத்தம்பருப்பு நீங்கள் எப்படி நார்மல் உப்புமா செய்வீங்க அதே பேட்டர்ன் தான். இப்போ கடலைப்பருப்பு போடலாம். எனக்கு கடலைப்பருப்பு பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம அரிஞ்சு வச்சுட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் இது நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வைப்போம்.
இது வந்து வறுபட்டுருக்கு, தெரியுதுங்களா? கையில் தொட்டே பார்க்கலாம், உங்கள் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் தொட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இதில் இருக்கிற தண்ணி பதம்லாம் போயாச்சு. இப்போ இந்த டைமில் அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், துவரம்பருப்பு மிளகு அந்த ரா ஸ்மெல் வரும். அது வர டைமில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எனக்கு வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் வந்து வெங்காயம் வதங்கிட்டுருக்கு, வதங்கட்டும், பார்க்கலாம். நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டோம் இல்லைங்களா? இப்போ அது எப்படி வதங்கியிருக்குன்றத பார்க்கலாம். நம்ம நார்மலாக நம்ம உப்புமா எப்படி செய்வோமோ அதே சேம் மெத்தடு தாங்க, வேறு இதில் எதுவுமே கஷ்டம் கிடையாது. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அளவாக எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை, நம்ம ரவைக்கு என்ன ஊற்றுவோமோ அந்த தண்ணி தான் வந்து இதுக்கும் ஊற்றணும். இப்போது எடுத்து வச்சுருக்க தண்ணியை நான் ஊற்றிடுறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ இதை வந்து தட்டு போட்டு மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு தான் நம்ம அந்த ரவையை எடுத்து போடணும். அப்போ போடும்போது பார்க்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த ரவையை வந்து கொட்டிக்கோங்க. உப்பு நீங்கள் பார்த்துக்கோங்க, உப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இது நல்ல ஒரு கலரிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிடுங்க. 10 நிமிஷம் ஸ்லோலியே தான் வைக்கணும், ஸ்பீடெலாம் வைக்கலாம். விசில் வேணுன்றவங்களுக்கு வச்சுக்கலாம். விசில் வச்சா அடி பிடிச்சிரும், இதுலேயே வெந்துடும். நம்ம 10 நிமிஷம் ஸ்லோவாக வைக்கிறோம் இல்லையா, அதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ இதை நம்ம குக்கர் இது மூடி போட்டு மூடி பார்க்கலாம். இதை குக்கர் முடியாச்சு. நல்லா ஸ்டீம் போன பிறகு தான் வெயிட் போடணும். மறுபடியும் சொல்கிறேன், நல்லா ஸ்டீம் போன பிறகு தான் வெயிட் போடணும். பாருங்கள், கொஞ்சம் ஸ்டீம் போயிட்டுருக்கு. ஸோ ஸ்டீம் போன பிறகு வெயிட் போட்டுட்டு ஸ்லோ பண்ணிட்டேன். நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு 10 நிமிஷத்தில். சட்னி, இதுக்கு காம்பினேஷன் தேங்காய் சட்னி தான். இதை செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.